ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே பார்த்தீங்கன்னா போகோ M2 ப்ரோ நம்மள்ட்ட பேட்ரி மாற்ற வந்தது. கழட்டி பார்க்கையில் பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்டிப்பு கனெக்டர் வந்து டேமேஜில் இருக்குது. கஸ்டமர் ஆல்ரெடி வந்து ஸ்பீக்கர் மைக்கு சார்ஜ் ஏறல அப்படின்னு வேறு சொல்லியிருந்தாங்க. அதையும் சேர்த்து பார்க்க சொல்லியிருந்தாங்க. நம்ம ஃபால்ட்டை ஃபைன் பண்ணி கனெக்டரை சேஞ்ச் பண்ணி ப்ராப்பராக சார்ஜிங் ஏறுது, ஸ்பீக்கர் மைக்கு எல்லாமே ப்ராப்பராக கேட்குது. பேட்டரியும் மாற்றி கொடுத்தாச்சு, மொபைல் ரெடி லைவ் கொண்டு வந்தாச்சு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் நவீன் மொபைல்.